ஹாய் ப்ரோ, வணக்கம். நான் தான் உங்கள் கிரிப்டோ செல்வா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காயின் வந்து பேன்கேக் ஸ்வாப். ஓகேங்களா? இந்த காயின் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன் வந்து இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா $4 தான் இருக்குது இந்த காயின். கிட்டத்தட்ட வந்து $40 மேலே போச்சு. இப்போ $4 வந்துடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், வேர்ல்டு அந்த ரஷ்யா வார்னால. ஓகே, எப்படி வந்து இவ்வளோ தூரம் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேட்.ஐயோவில் வந்து பம்பிங் குரூப்பில் வந்து பண்ணுறோம். NFT ஆர்ட்டு, ப்ரீ சேலு. ஓகேங்களா? இந்த 3 விஷயம் மட்டும் தான் பண்ணுறோம். ஏர்ட்ராப்பில் அட்டன் பண்ணாதீங்க. ஏர்ட்ராப்லாம் வந்து ஹெவி லாஸ் ஆகிரும். ஓகேங்களா? நம்ம குரூப்பில் வந்து பெய்டு குரூப் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 தான் இன்றைக்கி போட்டிருக்கேன் நான் ஆஃபரு. ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து இந்த நம்பரு. நம்ம பேன்கேக்கு எப்படி அடுத்து வந்து என்ன லெவலுக்கு போகும் அப்படிங்கிறது பார்ப்போம். இதுதான் வாட்ஸ்அப் நம்பரும் ஜிபே நம்பரும் இதுதான் நம்பருக்கு. ஓகே ப்ரோ, வாங்க நம்ம பேன்கேக்கை பற்றி பார்ப்போம். பேன்கேக் ஸ்வாப்பு, அதாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து பினான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பினான்ஸ் தான் லான்ச் பண்ணாங்க பேன்கேக் ஸ்வாப்பு. ஓகேங்களா? இது வந்து எந்த அளவுக்கு போகும் ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் அப்படின்னா, பேன்கேக் ஸ்வாப்போட ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஒரு $100 வந்து கன்ஃபார்மாக போகும் இந்த காயினை. இப்போ வந்து வெறும் $4 தான் இருக்குது. உங்களால் உங்கள் சக்திக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் இப்போ வந்து சூப்பரான டைம். ஏன்னா வந்து எல்லா காயின்ஸும் வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான டைம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டான டைம். ஏன்னா வந்து எல்லா மார்க்கெட்டும் இப்போ கீழே இருக்குது. கீழே இருக்கும்போது வாங்குறவன் தான் வந்து புத்திசாலி. நீங்கள் மார்க்கெட் மேலே போனதுக்கப்புறம் ஒரு காயின் வாங்கி அதுக்கப்புறம் அதுக்கு மேலே போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்து கீழே இருக்குது மார்க்கெட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து பை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான டைமு. ஓகேங்களா? யாரும் வந்து மிஸ் பண்ணிடாமல் கன்ஃபார்மாக வாங்கி வைங்க. இந்த பேன்கேக் ஸ்வாப் வாங்கி வைங்க. ஏன்னா வெறும் $4 வந்துடுச்சு இப்போ காயின். ஏன்னா 40 நீங்கள் வந்து அதோட இது காயின் ஜிக்கோலையும் காயின் மார்க்கெட்டுக்கு எப்படியும் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 150 எக்ஸ்சேஞ்சுக்கு மேலே வந்து லிஸ்ட் அவுட் ஆகிருக்கு இந்த காயின். ஓகேங்களா? கன்ஃபார்மாக வந்து ஒரு $100 அடிக்கும் அந்த காயினை. அதனால் வந்து இப்போதைக்கு வாங்குங்க. ஏன்னா நாங்களே இவ்வளோ வாங்கி வச்சுருக்கோன்னா பார்த்துக்குங்க. நாங்கள் எவ்வளோ ஒரு நம்பிக்கையாக வந்து இல்லாமல் நான் வந்து வாங்கவே மாட்டோம் காயினை. ஓகேங்களா? பெஸ்ட்டான காயினை நம்ம வந்து பூக்காயினில் வந்து நம்ம இது பண்ணுறதை விட, அதனால தான் சொல்கிறேன் ப்ரோ, வந்து இந்த காயின் வாங்கி வைங்கன்னு சொல்கிறேன் நான். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுனா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்கேன். நம்பர் வந்து 6380951919. ஓகேங்களா? அந்த நம்பர் கூப்பிடுங்க. ஒன்று வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா சும்மா சாதாரணமாக வந்து இதில் ஏர்ன் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 விஷயம் பண்ணால் மட்டும்தான் வந்து நல்லா ஏர்ன் பண்ண முடியும். NFT ஆர்ட்டு, ரெண்டாவது வந்து ப்ரீ சேலு, கிட்டத்தட்ட ஒரு 4-5 விஷயம் இருக்குது ப்ரோ. அது வந்து அந்த குரூப்பில் தான் சொல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ப்ரோ.